Yang ada kasta ni agama Hindu. Agama Hindu ada kasta. Kasta dalam Hindu ni, kalau kasta paria paling rendah, dia minum cawan ni, kasta lain tak boleh minum dah cawan ni. Rumah pun tak boleh masuk, kenduri tak panggil. Kalau kasta paria nak jadi tukang masak pun tak boleh. Untuk kasta tinggi, masakan dia dianggap najis. Satu-satunya agama yang melakukan diskriminasi manusia paling dahsyat. Tuan-tuan pernah pergi ke India? Siapa pernah pergi? Ha. Kebanyakan mereka tak ada rumah, tidur di atas ni, merata-rata jalan ni. Saya sampai Delhi tengah malam, saya pergi India ke sebulan, tengah malam tengok ni, tidur ni penuh manusia tidur. Dia orang ada satu bilion rakyat dia, tidur. Kita bangun pagi, semua dah habis. Manusia sesayuk mata mandang ni, tidur, tak ada rumah. Tidur pakai lapik-lapik kotak itu tidur. Tapi yang penting yang itu pun boleh ada anak. Itu keajaiban luar biasa. Itu cerita lain, itu dia punya seni India. Tapi cerita lain. Ha? Sangat hina kehidupan mereka di dalam negeri mereka. Kasta paria ini telah dibawa oleh Inggeris ke dalam negara kita. Kasta paria ini telah dibawa oleh Inggeris ke dalam negara kita. Kasta paria ini telah dibawa oleh Inggeris ke dalam negara kita. Kasta paria ini telah dibawa oleh Inggeris ke dalam negara kita. Bukan nak bela Inggeris, nak bela abang kat depa. Inggeris bawa mereka ke sini. Kehidupan yang mereka nikmati di sini 1000 kali ganda lebih baik dan negeri mereka. Seribu kali ganda lebih baik dan negara mereka. Negara mereka merempat naik bas tak pakai baju, tak pakai seluar. Mari sini nak habang kat British, pedulilah British tu. Tapi nak habang British, kami ni dizalimi kena bawa ke sini kerana kami ni adalah tertindas sini. Fikirlah kau tertindas. Fikirlah kau tertindas. Bahkan kau kadang-kadang lebih-lebih, kau buat ni, kuil-kuil ni, tak ada selesen. Itu pun kadang-kadang orang Melayu ni macam tu lah, jaga hati orang. Paling bawah tu adalah dikenali sebagai the untouchable. Kalau ikut kitab orang Hindu ni, kalau yang untouchable, kalau bayang-bayang dia tersentuh Brahmin, bukan disentuh kulit, tidak. Bayang-bayang orang untouchable tersentuh Brahmin, Brahmin itu akan menjadi tidak suci. Membaca kitab Weda ataupun kitab-kitab suci, ini ikut kitab diorang ya, perintah dalam kitab diorang, tangkap sudra itu, tarik telinga, potong telinga, tuang minyak didih panas-panas dalam mulut. Ikut kitab dia ada beberapa perkara tentang kasta ni juga. Contohnya, kalau ada seorang sudra ni kasta rendah, dia serve makanan kepada tuan dia yang Brahmin katakan. Dan kalau dia terpegang makanan itu, tersentuh makanan itu, sebagai hukuman Brahmin itu dapat tidur dengan isteri dia selama sebulan. Kasta rendah, dia serve makanan kepada tuan dia yang Brahmin katakan. Dan kalau dia terpegang makanan itu, tersentuh makanan itu, sebagai hukuman Brahmin itu dapat tidur dengan isteri dia selama sebulan.
Tidak ada satu pun kawasan pilihan raya di Malaysia ini di mana kerusi sama ada Dewan Negeri ataupun Parlimen majoritinya kaum India. Mereka ada undi seperti orang lain. Tetapi mereka kena ingat kemenangan mereka adanya peranan golongan minoriti oleh kerana orang Melayu berpecah belah. Kalau orang Melayu tidak berpecah belah, mereka tidak ada peranan. Undi mereka tidak signifikan. Undi mereka tidak signifikan. Undi mereka tidak signifikan. Cuma undi mereka menjadi signifikan kerana orang Melayu berpecah. Dan inilah yang kita nak orang Melayu sedar. Kalau orang Melayu kembali bersatu, golongan minoriti ini tasana tunjuk ek nak. Walaupun kita hormat mereka sebagai rakyat Malaysia, tapi jangan nak mengada-ngada. Sedarlah sikit di mana bumi dijunjung dan apa ni, langit dijunjung dan bumi dipijak. Dimaklumkan bahawa semua ahli yang hadir bersetuju bahawa novel Interlock adalah satu novel yang baik. Novel Interlock adalah satu novel yang menyeru pada soal perpaduan di antara kaum. Ini satu yang selaras dengan gagasan satu Malaysia. Cumanya bila ada kebimbangan MIC ataupun setengah-setengah kelompok masyarakat India tentang beberapa perkataan yang digunakan. Dan penulis ini langsung kalau ikut dibaca keseluruhannya, tidak ada menunjukkan atau niat untuk nak memperhina ataupun mengecilkan mana-mana kaum dalam novel itu. We must get the book Interlock in the correct perspective lah when we read it. This is a historical novel. And it is written during the period of 1910, at that time. Some of the words may be sensitive in the present day context. But at that particular time, it conveys what it was intended by the author. So maybe some of these sensitive words, they may want to think of how to make it less sensitive. But in general, we would say that this book do convey a very important message of the early, I would say, immigrants coming from India, China to Malaysia. And it also, I would say, promote racial integration and harmony, that how riot of different races work together. I've read Interlock a long time ago, and I have not sensed any sort of racist tendency. I mean, I read it as a novel. Frankly, it's not a great novel as such, in my estimation, but reasonably good one. Para la hora y que hay que hablar con el señor, de que hay que ir a un mandito, porque para el decorio que es la patrón.
இந்த சமுதாயத்தை முன்னுக்கு வரக்கூடாது. ஆக ஃபார்ம் ஃபைவ் பண்ணி நல்லா படிச்சா அப்பயே உன் கழுத்தை திருப்பி தூக்கி வீசிடுவேன். நீ நாசமா போ, எங்கேயாவது போய் லோன் எடு. நீ போய் யூனிவர்சிட்டியில் படிக்காம உனக்கு யூனிவர்சிட்டியில் இடம் கிடைக்காது. போய் லோன் எடு. நீ படிச்சுட்டு வெளியேறப்போது உனக்கு 2 லட்சம் வரைக்கும் 1.5 லட்சம் வரைக்கும் கடன் இருக்கும். வேலை செஞ்சியா அடுத்த மாசத்துலேருந்து நீ காசு கடன் கட்டிக்கிட்டே இரு. அப்புறம் வீடை வாங்குவேன், வீட்டு கட்ட கட்டு. அப்புறம் காடி வாங்குவேன், கட்டு. 50-60 வருஷம் இருக்கும் கடன் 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 கட்டிக்கிட்டே நீ பாட்டுக்கு குட்டிச்சாரா போ. சமுதாயத்தை பற்றி பேசாத, உரிமையை பற்றி பேசாத, உன்னோடைய இலக்கு எந்தெந்த நாட்டில் அதை பற்றிலாம் உனக்கு பேச யோசிக்க உட்காந்து இந்த மாதிரி வந்து கேட்கறதுக்காக நேரம் இருக்காது. விடிய விடிய வேலை செய்யணும். 55-60 வயசு வரைக்கும் அந்த கடனை அடைக்கிறதுக்காகவே நீ வேலை செஞ்சு போ. போச்சு உரிமை. தமிழ் பள்ளிக்கூடத்தை பற்றி யார் பேசுவோம், கோயிலை பற்றி யார் பேசுவா, இந்த மாதிரிலாம் பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் ஆகணுங்கிறதுக்காகவே அந்த ஃபார்ம் 5 பையனுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது இல்லை. ஸ்காலர்ஷிப் கொடுக்குறேன்னு நினச்சா கொடுக்கலாங்க. சரி, ஸ்காலர்ஷிப்லாம் இல்லை, யூனிவர்சிட்டியில் இடம் கொடுங்க, அதுவும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த சமுதாயம் ஒன்று வரக்கூடாது. அதோட ஆக கடைசியான அது அதில் மகாஜன் முகமதோட கொட்டேஷன் வந்து பிரீமியில் வந்திருக்குது. ஒரு இந்த நாட்டை ஆண்ட ஒரு பிரதமர், இந்த நாட்டை ஆண்ட எல்லாருக்கும் பிரதமராக இருக்க வேண்டிய ஒரு மனுஷன் சொல்லியிருக்கிறாரு, பல்கலைக்கழகத்தில் நம்ம மறுபடி இடம் கொடுத்தோம்னாக்கா, அதாவது தகுதி அடிப்படையில் பல்கலைக்கழகத்தில் இடம் கொடுத்தோம்னாக்கா, பாதிக்கும் மேற்பட்ட பூமிபுத்ரா மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம், பாதிக்கும் மேற்பட்ட தகுதியான மலாய்க்காரர்கள் அல்லாத மாணவர்களோட இடத்தை புடுங்கிட்டு தகுதியே இல்லாத மலாய்க்காரன்னு சொல்லி கொடுத்துருக்கேன்னு இந்த நாட்டோட பிரதமர் சொல்றாருங்க. இதை விட அநியாயம் எந்த நாட்டில் நடக்குமா? நம்ம மட்டும் வரல, இந்த நாட்டுக்கு இந்தியாவிலேருந்து, இந்தியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு போயிருக்காங்க, பிஜிக்கு போயிருக்கிறாங்க, மொரிஷியஸ் போயிருக்கிறாங்க, சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காங்க, சுரினாம் போயிருக்காங்க, கிரீடா போயிருக்காங்க, கனடா, யூகே, அமெரிக்கா எல்லாத்துக்கும் போயிருக்காங்க. எந்த நாட்டிலேயாவது இந்த மாதிரி கேவலமா இருக்கிறோமா? கிடையாது. ஏன்னா அங்க உள்ளவங்க சரி நிகரான வாய்ப்பு நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அவங்க சரிசமமா முன்னேறிட்டு வராங்க. ஆனா இந்த நாட்டில் மட்டும்தான் நம்ம முன்னேறக்கூடாதுங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தோட, ஒரு அருவறுப்பான திட்டத்தோட இந்த அரசாங்கம் 50 வருஷமா நம்மள ஏமாத்திட்டு வந்திருக்கிறாங்க. அதை தட்டி கேட்கறதுக்காக வந்ததுதான் இந்த இன்ட்ராக்ஷன். நம்ம எந்த நேரத்திலையும் முன்னேறிட கூடாது, எப்பயும் நம்ம வந்து தாழ்ந்தவங்களாவே இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இடையில வந்தது தான் இந்த இன்டர்லாக். இன்டர்லாக்ங்கிற ஒரு நோவலை பத்தி இப்ப எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த மணியம் அப்படிங்கிறவர் வந்து ஒரு சாதாரண கதாபாத்திரம் மாத்திரம் கிடையாது. அந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும், இன்டர்லாக் பொறுத்த வரைக்கும், மணியம் புக்கான் சக்காடா சோரம் கோத்தா சகஜா, தெரியுமா? அவர் வந்து புக்கான் சத்து கேரக்டர். அவர் மலேசியாவில் உள்ள இந்தியர்களிடம் பிரதிநிதிக்கிறார். அந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் மணியம் இஸ் ரெப்ரசென்டிங் எவ்ரி இந்தியன் இன் திஸ் கண்ட்ரி. அவர் எப்படி வந்து நம்ம நாட்டுக்கு வந்தாரா, ஆடு மாடு மாதிரி. யார் உங்க அப்பா எங்க அப்பா நம்ம தாத்தா பாட்டெல்லாம் ஆடு மாடு மாதிரி அப்படியே நெரிசல் அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு கப்பலில் வந்து ஏறினாங்களாம். ஏறி வெள்ளக்காரன் காலில் விழுந்து கிடந்தாங்க. அப்படியே பயம், அவங்களுக்கெல்லாம் பயம். வெள்ளக்காரனை பார்த்தா பயந்துருவாங்களாம். அவன் காலில் விழுந்து அவனோட எப்படியாவது அடிமையா நம்மளாங்க அடிமை. 5000 வருஷம் வரலாறு சரித்திரம் பாரம்பரியம் நம்ம கிட்ட இருக்குதுங்க. ராஜராஜ சோழன் காலத்துல இருந்து தளபதிகள் எத்தனையோ தளபதிகளை உருவாக்கி அரணர் புகழர் நம்ம எத்தனையோ காவியங்களையும் சரித்திரங்களையும் வெற்றிகளையும் படைச்சுக்கிட்டு 5000 வருஷம் நம்மளோட சொந்தங்க. நம்மளோட வீரத்தை இவனுக்கு தெரியும் என்னன்னு இவன் சொல்றான். நம்ம வெள்ளக்காரன் காலில் போய் பயந்து நடுங்கி அப்படியே கூடி குறுகி கீழே கிடந்தோமா? இதை நம்ம பிள்ளைங்க படிக்கணுமா? யோசிச்சு பார்க்கணும். நம்ம இதை நம்ம படிக்கணுமா? நம்ம எல்லாரும் பறையர்கள், நம்ம எல்லாரும் பறையர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த பறையர்ங்கிற வார்த்தைய இந்த 2 மாசத்துக்கு முன்னுக்கு நம்ம கூட பேசுறதுக்கு தைரியம் இருக்காது, வெக்கப்படுவோம், நாக்கு தூசும். இன்னைக்கு மலாய்க்கான சீனா அத்தனை பேரை பறைய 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 பறையன்னு கண்ட இடத்துல பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பாடம் பள்ளிக்கூடத்துல ஃபார்ம் 5 வந்துச்சுன்னா உங்க பணம் கூட படிக்கிற மலாய்க்காரனோ சீனனோ நம்மளை பார்த்து பறையான்னு கூப்பிடுவான். வேணுமா வேணுமா? நம்மள அடிமை படித்து நம்மளை எப்படி எல்லாம் கேவலப்படுத்த முடியுமோ, நம்மளை எப்படி எல்லாம் வஞ்சிக்க முடியுமோ, நம்ம மூஞ்சில எப்படி எல்லாம் தாரிப்ப முடியுமோ, நம்மளை எவ்வளவு முட்டை தட்ட முடியுமோ, அப்படி எல்லாம் முட்டை தட்டுங்கிற ஒரே நோக்கத்துக்காக வந்ததுதாங்க இந்த இன்டர்லாக் நோக்கம். எதுக்கணுமா வேண்டாமா? இன்டர்லாக் வேணுமா நோக்கம் இந்த நாவல்? நம்ம எதுக்கணுமா வேண்டாமா? போராடணுமா வேண்டாமா? நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? நாங்க தயாரா இருக்கிறோம். வர 26ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 2011 கோலாலம்பூர் இன்ட்ரா மறுபடியும் கலக்கும்.
2011 கோலாலம்பூர் மற்ற விவரங்களை நீங்க செய்தித்தாள்ல பாருங்க எங்களுடைய வெப்சைட் இருக்கு www.humanrightspartymalaysia கண்டிப்பா பாருங்க ஏதோ பாக்குறீங்களோ அதை பார்த்து உங்க எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னா 25 நம்ம எப்படி ஃபார்வர்ட் பண்ணுவோம் என்ன நெருப்பு இருந்துச்சோ என்ன உத்வேகம் இருந்துச்சோ என்ன வேகம் இருந்துச்சோ என்ன விவேகம் இருந்துச்சோ என்ன வீரம் இருந்துச்சோ அதே வீரத்தோட நம்ம மறுபடியும் இந்த அரசாங்கத்தை காட்டி ஆகணும் நம்ம கண்டிப்பாக இதை செயல்படுத்தி ஆகணுங்க ஏன்னா என்ன பயப்படாது பயந்ததெல்லாம் போதும் இன்னைக்கு இன்ட்ராப்னு சொல்லி எத்தனையோ பேர் நம்மள என்னென்னமோ செஞ்சாங்க நம்மள பேன் பண்ணி பார்த்தாங்க முடியல நம்மள உடச்சு பார்த்தாங்க முடியல நம்ம இன்னும் உயிரோட இருக்கிறோம் ஏன்னா நம்ம பக்கம் நியாயம் இருக்குது தர்மம் இருக்குது சத்தியம் இருக்குது எங்க கூட நாங்க ரெடியா இருக்கிறோம் எங்களுக்கே பிடிச்சு நீங்க உள்ள போடு ஐஎஸ்ஐயா போடு தூக்குறியா தூக்கி எது வேணாலும் பண்ணுங்க ஆனா இன்ட்ராப் உரிமை இருக்கிற வரைக்கும் நாங்க அந்த அஞ்சு ஆரம்பத்துல இவங்க இருந்தாங்க போயிட்டாங்க இப்ப நாங்க வந்திருக்கோம் நாங்க போன பிறகு மறுபடியும் இந்த போராட்டம் தொடர்றதுக்கு எங்கள நிறைய பேர் ரெடியா இருக்கிறாங்க ஆனா நாங்க கேட்கறதெல்லாம் நாங்க ரெடியா இருக்கிறோம் நீங்க ரெடியா இருக்கிறீங்களா உங்களோட ஆதரவு எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிற நீங்க ரெடினா நாங்களும் ரெடியா இருக்கிறோம் எனவே ஒரு 21 தேதி மீண்டும் இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஒரு சரித்திரத்தை படைப்போம் எல்லாரும் வாங்க எல்லாருக்கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லி
Warga